ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்க, ரவாடா செஞ்சு வச்சுருக்க பாருங்க. ரவாடா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை, சீனி, ரவா, அப்புறம் கொஞ்சோண்டு சோடாப்பு, கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸு. கீழே தான் வச்சு குக்கரில் வச்சேன். ரவாடை சொல்லுவோம்ல, அந்த ரவாடை தாங்க நல்லா இருக்குல்ல. ஓவன் இல்லை, அதனால் குக்கரில் வச்சேன். பாருங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அடிங்க.